ஹாய் லவ்லி கேர்ள்ஸ், வெல்கம் பேக் டு கேர்ள்ஸ் ஜோன். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ரெக்வஸ்டட் வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னீசிங் சேலஞ்சு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா ப்ளீஸ் கண்டினியூ பண்ணுங்க. இப்போதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டேப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு நான் எடுத்திருக்க பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரெட் சில்லி பவுடர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா டூத் பிக். இந்த வீடியோ கேட்டிருந்தவங்க பேர் நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். இனிமேல் நீங்கள் கேட்குற வீடியோ நான் போடும்போது யார் கேட்டிருக்கீங்களோ அவங்களோட பேர் நான் இந்த மாதிரி ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், நம்ம கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோ இப்போ தான் வந்திருந்தது. ரீசெண்டாக நம்ம லைவ் வீடியோ பண்ணோம்ல, அப்போ தான் இது கேட்டிருந்தாங்க. இது இவ்வளோ சீக்கிரமாக நிறைய வீடியோஸ் இருக்குது, நிறைய பேர் நிறைய வீடியோ கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் நான் ஷூட் பண்ணி எடிட்டும் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் ஒவ்வொன்றா போடலான்னு இருந்தேன். கடைசியில் இந்த வீடியோ தொடர்ந்து அடிக்கடிக்கு இந்த 2 நாளாக இந்த கமெண்ட் மட்டும்தான் வருது. சரி ஓகே, யாரோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தா இந்த கமெண்ட் தான் வந்துகிட்டே இருக்குது, இந்த சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். இது எனக்கு எப்படி பண்ணணும்னு கூட தெரியல, ஏன்னா நம்ம சேனலில் இது வரைக்கும் சேலஞ்ச் வீடியோலாம் பண்ணதில்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் யூடியூப்லாம் சர்ச் பண்ணி பார்த்து தான் இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா எனக்குமே தெரியாது, பெருசாக இதில் ஐடியாலாம் கிடையாது எனக்கு. அதில் வேறு மாதிரியெல்லாம் பண்ணாங்க, எனக்கு அந்தளவுக்குலாம் பண்ணுறதுக்கு தைரியம் இல்லை. நான் இந்த ரெட் சில்லி பவுடரும் டூத் பிக்கும் எடுத்திருக்கேன். இதை வச்சு மட்டும் நம்ம இப்போ பண்ணலாம். இப்போ வாங்க இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் ரெட் சில்லி பவுடர் எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் ரொம்ப நெடி அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. தும்மல் வரல, நெடி எழுதானா தும்மல் வர மாதிரி எனக்கு ஒரு சிம்டம்ஸும் தெரியலையே. இப்போ நான் டூத் பிக் எடுத்துக்கிறேன். டூத் பிக் வச்சு நம்ம பண்ணலாம். ஒரே ஒரு டூத் பிக் எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரமாக நான் இந்த சில்லி பவுடர் மூந்து பார்த்துட்ருக்கேன். ஆனால் எனக்கு தும்மல்லாம் வரல. தும்மல் சென்சேஷன் இருக்குது, ஆனால் தும்மல் வரல. நார்மலாக நம்ம அந்த மிஷின் சைட்லாம் போனோன்னா தும்மல் வரும், பயங்கரமாக தும்மல் வரும். எனக்குமே காலையில் நான் குளிச்சுட்டு வந்தேன்னா எப்படியும் ஒரு 10 தும்மல் இல்லாமல் இருக்காது. வீடியோ எடுக்கிறதுனாலே என்னமோ தெரில, எனக்கு தும்மலே வரலை. அதுவும் நான் கொஞ்சமாக போட்டிருக்கிறதுனாலயா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா சென்சேஷன் மட்டும்தான் இருக்குது, தும்மலே வரல. இவ்வளோ நேரம் ட்ரை பண்ணுறேன், தும்மல் வரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் எனக்கு பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. மிளகாத்தூளை நம்ம மூஞ்சிக்கிட்ட வச்சு மூஞ்சி பார்த்துட்டு இருந்தோம்னா எரியும்ல, ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த டூத் பிக்கும். டூத் பிக் உள்ளே விடும்போது ஒரு மாதிரியாக இருக்குது. எப்படி சொல்கிறது, இந்த COVID-19 யார் யாரெல்லாம் ஸ்வாப் எடுத்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்கும். எதுக்கு நம்ம இந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணுறோன்னே எனக்கே தெரியல. அந்த மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குது. அவ்வளோதான், எனக்கு தும்மல் வரல. இந்த வீடியோ கேட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஏன்னா இந்த சேலஞ்ச் என்னால் பண்ண முடியல, அதுக்கு ரொம்ப பெரிய சாரியும் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இதை ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணாலும் இது ஒன்றும் பார்க்குற அளவுக்கு பெருசாக இல்லை. ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நம்ம வேறு ஏதாவது சேலஞ்ச் ட்ரை பண்ணலாம். எனக்கு இந்த சேலஞ்ச் எனக்கு ஒத்து வராத மாதிரி இருக்குது. ஏன்னா இவ்வளோ நேரம் நம்ம ட்ரை பண்ணுறோம், ஒரு தும்மல் வந்திருந்தா கூட பரவாயில்ல. ரொம்ப நேரமாக உட்காந்துட்ருக்கேன், நானும் தும்மலே வரல. எனக்கு இந்த சேலஞ்ச் ஈஸியாக நான் பண்ணிடுவேன்னு நினச்சேன்.
ஏன்னா வந்து எனக்கு அவ்வளோ டஸ்ட் அலர்ஜி இருக்குது. ஸோ எனக்கு என்னவோ இன்னைக்கு தும்மலே வரல. ஓகே, இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.